வணக்கம் தோழித்தோட வெல்கம் டு வில்டுவன் யூடியூப் சேனல். நம்ம ஊர்ல பொதுவாக வாழைப்பட தோல் வழிக்கு உயிரை விட்டாங்க நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒருத்தர் ஆரஞ்சு பட தோல் வழிக்கு உயிரை விட்டாரு சொன்னவங்களா நம்ப முடியுது. அவர் யாருன்னா சார்லஸ் பால்டின்ங்க. இவர் ஒரு சாதாரணமான ஆளு கிடையாது. அப்படின்னு அவ்வளவு பேர் அப்பாட்டாக்காரனா ஆமாங்க. உலகத்துல மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியான நயகரா நீர்வீழ்ச்சியை ஒரு ரோப் மூலமா எந்த ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட் இல்லாம தாண்டி யாருமே பண்ண முடியாத சாதனை பண்ணியிருக்காருங்க சார்லஸ் ஆஸ்பின். இவருக்கு வந்த கஷ்டம் வேறு யாருக்குமே வரக்கூடாதுங்க. அப்படி என்னடா கஷ்டம்னா நம்ம கொஞ்ச நேரம் விக்கல வந்தாலே நமக்கு செம்ம காண்டாயிடும். ஆனா தலைவனுக்கு மட்டும் 68 வருஷமா விக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்காருங்க. உன்னைய பிடிச்ச சனி எப்போ ஒன்று விட்டு போகுதோ அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவருக்கு இந்த டைலாக் கொஞ்சம் உல்டாவா நடந்திருக்கேங்க. இவருக்கு பிடிச்ச சனி என்னன்னா இவரோட விக்கல் தான். இது எப்ப இவரை விட்டு நின்றுச்சோ அடுத்த ஒரு வருஷத்துல இவரோட உயிரை நின்றுட்டு இருக்குங்க. அதாவது இறந்து போயிட்டாராங்க.